கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப், அதுவும் வெறும் 50 ரூபா இருந்தால் போதும். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த மாதிரி ஆஃப் ரோடு, ஜீப் சஃபாரி, அனிமல்ஸ்னு ஒன் டேயே செமையாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா எங்கே எப்படி போகணுன்னு சொல்கிறேன், மறக்காம வீடியோக்கு ஒரு சேவை போட்டு லொக்கேஷனோட நேம் வீடியோட எண்டில் சொல்கிறேன். டைரக்ட் பஸ் சர்வீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஓன் வெஹிக்கல்ஸ் வர மாதிரி இருந்தால் செக் போஸ்ட்டில் ஒரு என்ட்ரி பாஸ் கொடுப்பாங்க. அது நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது காமிக்கணும். செக் போஸ்ட்லேருந்து 15 கிலோமீட்டர் டீப் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணி போகணும். சும்மா அள்ளு விடும். ஒன் ஸ்பாட் ரீச் ஆகிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜீப் நிறையா இருக்கும். அவங்க 2 வியூ பாயிண்ட் கூட்டிகிட்டு போவாங்க. ஒன்று மீனம்பாறை வியூ பாயிண்ட்டு, இன்னொன்று மாட்டுமலை வியூ பாயிண்ட். போகிற வழியெல்லாம் ரோடே இருக்காது, பட் டிஃப்ரெண்ட் ரைடாக இருக்கும். மாட்டுமலை போயிட்டு காரசூரி வியூ பாயிண்ட் போனால் சிங்கம் தெரியும், சிறுத்தை தெரியும்னு உருட்டுவாங்க. அங்கே போனதுக்கு ஆலியார் வியூ பாயிண்ட் மட்டும்தான் தெரியும். இந்த ஜீப்பில் 7 வரையும் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் சிங்கிளாக போனாலும் குரூப்பாக போனாலும் அதே அமௌண்ட்டு தான். நாங்கள் போனப்போ ஒரு ஜீப்பு சேத்துல மாட்டி அதை லைவாக பார்க்குறப்போ பயங்கரமாக இருந்துச்சு. இந்த 2 வியூ பாயிண்ட்டுக்கும் 1600 சார்ஜ் பண்ணுறோம். ஸ்பாட்டோட நேம் நெல்லியாம்பதி. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.